நாங்க புவனேஷ். நாங்க பிரவேஷ். வெல்கம் டு குக் வித் ஒன். குக் வித் ஒன் அன்போடு வரவேற்கிறது. இப்போ இனி நான் சமைக்க போறது கிடையாது. ஆல்ரெடி தம்பி சமைச்சிருந்தான். அதனால நானும் சமைக்க போறது கிடையாது. இன்னைக்கு வந்து எங்க ஆயா வந்து ஒரு மருத்துவ குழம்பு தான் சமைக்க போறாங்க. சோ இப்போ வாங்க எங்க ஆயா வைக்கிற மருத்துவ குழம்புக்கு பேரை பார்த்துட்டு இன்கிரிடியன்ட்ஸ் பார்த்துடலாம். ஆயா, இன்னைக்கு நம்ம என்ன செய்ய போறோம் ஆயா? சுக்கு மிளகு குழம்பு வைக்க போறோம். சுக்கு மிளகு குழம்பு தாங்க வைக்க போறோம். சோ இப்போ வாங்க சுக்கு மிளகு குழம்புக்கு இன்கிரிடியன்ட்ஸ் பார்த்துடலாம். புளி ஊற வச்சு சாறு இழுத்துருக்குங்க. தோரம்பருப்பு 3 டீஸ்பூனுங்க, 3 டேபிள் ஸ்பூனுங்க. உளுத்தம்பருப்பு 2 டேபிள் ஸ்பூனுங்க. கடலை பருப்பு 2 டீஸ்பூனுங்க. ஜீரகம் 1 டீஸ்பூனுங்க. குழம்பு மிளகாய் தூள் 2.5 டேபிள் ஸ்பூனுங்க. உப்பு தேவையான அளவுங்க. கடுகு 1 டீஸ்பூனுங்க. வெந்தயம் 1 டீஸ்பூனுங்க. வெங்காயம் ஒன்றுங்க நறுக்குனதுங்க. தக்காளி 1 நறுக்குனதுங்க. பூண்டு ஒரு 15 பல்லுங்க. மிளகு 1 டீஸ்பூனுங்க. மஞ்சத்தூள் 1 டீஸ்பூனுங்க. எண்ணெய் தேவையானவங்க கொஞ்சங்க. சமைக்கலாம். இப்போ என்ன வறுக்கிறீங்க? சுக்கு குழம்பு சுக்கு வறுக்கிறேன்னா, சுக்குனா இஞ்சி காய வச்சு அது சுக்குனேனா. கடலை பருப்பு, உளுத்தம் பருப்பு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். பாருங்க, இப்போ இதை எடுத்து ஒரு பிளேட்ல வச்சுக்கலாம். இப்போ கொஞ்சம் கடுகு சேர்த்து நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போ வந்து ஜீரகமும் மிளகும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. தட்டில் வச்சுக்கிறீங்க. ஆமாம் ஆமாம், இதெல்லாம் எடுத்து வச்சுக்கின்னு இப்போ கொஞ்சம் எண்ணெய் ஊற்ற போகிறேன். நல்லா ஊற்றுறீங்களா? எண்ணெய் ஊற்றுறேன். இப்போ கடுகு போட போகிறேன். கடுகு போடுறோம்பா. ஓகே. கருவேப்பிலை கொஞ்சம் போடலாம். இப்போ பெருங்காயம் சேர்த்து கருவேப்பிலையை சேர்த்துக்கிறீங்க. ஆமாம். இப்போ வெங்காயம் தக்காளி பூண்டு சேர்த்துக்கிறீங்க. ஆமாம், முதல்ல பூண்டை போடலாம். கொஞ்சம் வாசம் வேணும். சரியா? கொஞ்சம் வாசங்கனால அது அப்புறமா தான் வாசம் அது நட்டுன்னு இருக்கும். அதனால வெறுமையாக பூண்டை போட்டு வாசிட்டு அப்பளைக்கா வெங்காயம் போட்டு வாசணும். வெங்காயம் போட்டு நல்லா வதக்க போறீங்க. ஆமாம், நல்லா வதக்கிட்டு வெங்காயம் திறந்த உடனே தக்காளியை போடணும். தக்காளி போடணும். நல்லா வதங்கிருச்சு. இப்போ கொஞ்சம் தக்காளி எடுத்து போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. வதங்கிடுச்சு. வெங்காயம் அந்த அடி புளிக்கூடாது. இப்போ புளி கரைச்சி வச்சதுல மஞ்சள் தூள் போடுறோம். சரி, ஒரு 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூள், மிளகாத்தூள், மிளகாத்தூள் ஒரு 3 டீஸ்பூன் போடுறேன் புளியில். ஆமாம். அப்புறமா தேவையான உப்பு போடுறேன். உப்பு போட்டேன். இதை நல்லா கரைச்சிட்டு அந்த குழம்பு ஊற்றணும். சரி, அவ்வளோதான். அது மேலே தண்ணிலாம் ஊற்ற வேணாம். இது கொஞ்சம் கழுவி ஊற்றிட்டாலே போதும். மூடி போட்டு மூடிட்டு கொஞ்சம் கழுவிட்டு. ஆமாம், இதுவே போகிறோம். இதுவே கழுவி ஊற்றணும்னா அது போகிறோம். சரியா? அவ்வளோதான். அவ்வளோதானா? ஆமாம், கழுவி நல்லா கொதிக்கிட்டோன்னு இதை மிக்சியில் போட்டு அரைக்கணும். நல்ல பவுடராக
மிளகு, சீரகம், தோரம்பருப்பு, வெந்தயம், சுக்கு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, தோரம்பருப்பு எல்லாம் கடுகு கொண்டு. சரியாம்மா? அவ்வளோதான். எல்லாத்தையும் அரைச்சிட்டு இதில் போட்டுட்டு நல்லா கொதிக்கட்டும்னு மேலே தூள் அப்படியே நல்லா வரும். சரியா? இப்படி தூணும், இப்படி கொட்டக்கூடாது. கொட்டினா கட்டி முடியுமா? அவ்வளோதான். இப்போ எல்லாத்தையும் நம்ம வறுத்து வச்ச எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு வச்சாச்சு. இப்போ பவுடராக அரைச்சிக்கலாம். பாருங்க பவுடர் மாதிரி நல்லா அரைச்சாச்சு. குழம்பும் நல்லா கொதிச்சிருச்சு. விடுறீங்க அவ்வளோதான். கொஞ்சம் கிளறி விட்டுட்டு கேஸ் ஆஃப் பண்ணிடுவீங்களா? ஆமாம், கொஞ்ச நேரம் தான், ஒரு 2 செகண்ட் தான். பவுடர் குழம்புல போட்டாச்சுன்னா நல்லா கொதிச்சாச்சு. இறக்கி டப்பாவில் கிணத்துல ஊற்றி வச்சுன்னா சாப்பிட வேண்டியது தான். இது வந்து இரும்பலுக்கு, தும்பலுக்கு, நெஞ்சு கரகரப்பாக சளி இருந்தால் எல்லாத்துக்குமே இது நல்லது. ஒரே ஒரு டீஸ்பூன் தான், ரொம்ப போட்டுக்க கூடாது. கொஞ்சோண்டு குழம்பு தான் இது போட்டுக்கணும். எத்தனை நாள் இந்த குழம்பை வச்சுக்கலாம்? இது எத்தனை, ஒரு வாரம் கூட வச்சுக்கலாம், ஒன்றுமே ஆகாது. அப்படியே இருக்கும். கொஞ்சம் காரமாக இருக்குதுன்னா நெய் ரவை போட்டுக்கலாம். அவ்வளோதான், நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும். இதே மாதிரியே சுக்கு மிளகு குழம்பு வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை கீழே கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்க. பார்த்தீங்கன்னா சுக்குமல்லி குழம்பு தயாராகிடுச்சு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ப்ளீஸ் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐகான் அமுத்திட்டு ஆல்ன்ற பட்டனையும் அமுத்துங்க. கிட்ஸ் டாக் கிட்ஸ் சேனல் இருக்கு, அதையும் பாருங்க. லைக் பண்ணுங்க, உங்களோட சப்போர்ட்டையும் தாங்க, உங்களோட அன்பையும் தாங்க. அதுக்கும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ப்ளீஸ் அந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐகான் அமுத்திட்டு ஆல்ன்ற பட்டனையும் அமுத்துங்க. தேங்க்யூ. நன்றி.